வெல்கம் டு டிஎன்பிசி ஸ்மால் சர்க்கிள்ஸ் சேனல். குட் மார்னிங் டு எவ்ரிபடி. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஓட்டு நைட்டிங்கேல் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். இது வந்து 1819 வந்து எழுதியிருக்காங்க, 1820 வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம கீட்ஸ் வந்து எழுதியிருக்காரு. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மை ஹார்ட் ஏக் அண்ட் ட்ரௌசி நம்னஸ் பெயின். அவர் வந்து ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கார். அப்போ வந்து நைட்டிங்கேலோட பாட்டை கேட்கும்போது அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, மை சென்ஸ் ஆஸ் தோ ஹெம்லாக், அவருக்கு ஹெம்லாக் குடித்த மாதிரி இருக்காமா, அப்படி இல்லை அப்படின்னா ஓபிஎம் சாப்பிட்ட மாதிரி இருக்காமா. அந்த மாதிரி எர்த்துலேருந்து பேரடைஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி லெத்தே அப்படின்ற ஒரு ரிவர் இருக்குமா. ஸோ அந்த மாதிரி என்னோடய கஷ்டங்கள்கிட்டேருந்து இப்போ நைட்டிங்கேல் பாடுற ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை கொடுக்குது. எர்த்துலேருந்து பேரடைஸ்க்கு எப்படி லெத்தே இருக்குமோ அதே மாதிரி வந்துட்டு என்னோடய சோகமான வாழ்க்கையிலேருந்து நம்ம நைட்டிங்கேல் பாடுற ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துக்கு நான் போகிறேன் அப்படின்றாரு. அதனால வந்து உன்னோட அந்த நம்ம இவர் நைட்டிங்கேல் கிட்ட வந்து இவர் சொல்கிறாரு, உன் மேலே எனக்கு எண்ணியெல்லாம் கிடையாது, உன்னோட ஹாப்பி கூட சேர்ந்து நானும் ஹாப்பியாக இருக்க போகிறேன் அப்படின்றாரு. அந்த மாதிரி வந்து நீ எப்படி இருக்க அப்படின்னா, லைட் விங்டு ட்ரையர்னா இந்த இடத்துல வந்து காடஸ் ஆஃப் ட்ரீன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உன்னோட விங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நீ எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னா பீச் ட்ரீயில் வந்து இருக்க. அது மாதிரி சம்மர் டைமில் நல்லா ஃபுல் த்ரோட் ஓப்பன் பண்ணி பாடுற அப்படின்னு சொல்லி நைட்டிங்கேல் சொல்கிறாரு. அது மாதிரி அது பாடுறது வந்து மெலோடியஸாக இருக்குது அப்படின்றாரு. அடுத்து ரெண்டாவது ஸ்டான்ஸில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வின்டேஜ், நான் வந்து ஒயின் குடிச்சிட்டு உன்கிட்ட வரலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐ மீன் ஒயின் குடித்தா வந்து நம்ம நைட்டிங்கேலாக மாறிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. டேஸ்டிங் ஆஃப் ஃப்ளோரானா வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஒயினை வந்து புதைச்சி வச்ச இடத்துல என்ன மரம் செடி கொடிகள் வளருதோ அதோட ஸ்மெல் வருதாமா. அங்கே வந்து அதை குடித்ததுக்கப்புறம் ஒரு டான்ஸு பாட்டு எல்லாமே பண்ணுறாங்களாமா. ஸோ அந்த மாதிரி இவரும் வந்து பண்ணலாமான்னு நினைக்கிறாராம். அந்த வைன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஹிப்போக்ரைனில் போகிற ஹிப்போக்ரைன் அப்படின்ற ஆறு வந்து தண்ணி வந்து ரெட் கலரில் போகுமா. ஸோ அந்த மாதிரி இருக்காமா. ஆனால் அது குடித்ததுக்கப்புறம் மவுத் என்ன கலரில் ஆகுது அப்படின்னா பர்பிள் கலரில் ஆகுமாம்மா. அது அப்படியே பொங்கி முறையாக வருமாம்மா. அந்த முறை வந்து அப்படியே உடையும் போது அந்த பபிள்ஸ் உடையிற மாதிரி இருக்காமா. இந்த மாதிரி ஒயின் குடிச்சிட்டு அதோட போதையினால் போனோம் அப்படின்னா நம்ம நைட்டிங்கேலோட இருக்க ஒரு ஹாப்பினஸ் நம்மளால் உணர முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வேண்டான்னு நினைக்கிறாரு. ஃபேட் ஃபார் அவே, அவர் வந்து டிசால்வ் கூட நானும் வந்து கலக்கிறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ மனுஷங்க எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. வியரினஸ், எல்லா மனுஷங்களும் ஒரு டயர்னஸோடையும், ஃபீவர்னால் இந்த இடத்துல காய்ச்சல் இல்லை, ஒரு எரிச்சல், அந்த மாதிரி வந்து லைஃப்னாலே கடுப்பு அப்படி எரிச்சலாக ஒரு சலிப்பாக போகிற மாதிரி சொல்கிறாங்க. இளைஞர்கள்லாம் வந்து பால்சி அப்படின்ற நோய் வந்தது, ரொம்ப சோகமாக இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப இளமையிலேருந்து வெளுத்து போயிட்டு இறந்து போயிடுறாங்க. அப்புறம் ரொம்ப சேரோவாக இருக்காங்க. அப்புறம் அவங்க கண்கள் வந்து ரொம்ப இருளடைஞ்ச மாதிரி இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டெஸ்பயர், நம்பிக்கையற்ற தன்மையாக இருக்காங்களாமா. அடுத்து அவங்க வந்து லஸ்ட்டாக இருக்குது அவங்களோட வயலில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி லவ்வுமே வந்து உண்மையான கிடையாது. இன்றைக்கி ஒரு லவ் வந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு லவ் வருது, அந்த மாதிரி உண்மை இல்லாமல் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் வந்து நாட் சேரியேட்டட் பை பேக்கஸ் அண்ட் பார்ட்ஸ், அந்த காட் ஆஃப் ஒயின் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒயின் குடிச்சிட்டு நான் உங்ககிட்ட உன்னோட ஒன்றா கலக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாருல, அது வந்து ஒயின் குடிச்சிட்டு நான் வரல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஒயின் காட் ஆஃப் ஒயின் யாரும் கேட்கலாம், அதோட சேரியட்டை யார் கொண்டு போகிறதுன்னு கேட்கலாம். வியூலெஸ் விங்ஸ் ஆஃப் பொயசி, அவர் வந்து இப்போ நைட்டிங்கேல் கூட எப்படி அது கூட ஒன்றா கலக்கணும்னு நினைக்கிறாருன்னா, வியூலெஸ் விங்ஸ் ஆஃப் பொய்சி, இப்போ நான் வந்து ஒரு பொயட்ரியாக மாறினா தான் உன் கூட உண்மையாக கலக்க முடியும். இப்போ நான் ஒயின் சாப்பிட்றதுனால வந்து இந்த உலகத்தை வந்து நான் மறந்துடுவேன், நீ வேறு நான் வேறு ஆயிடுவோம். ஸோ நான் ஒரு பொய்சியாக நான் உன் கூட வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து இப்போ எதை சொல்கிறாரு அப்படின்னா, குயின் மூன் இருக்குது அப்படின்னா அதை சுற்றி வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஸ்டார்ஸ் இருக்காமா. ஆனால் வந்து அந்த வெளிச்சம் வந்து மரங்கள் வந்து மறைச்சிட்டு இப்போ நைட்டிங்கேல் இருக்க இடத்துல வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பதில் வந்து ஹெவன்லேருந்து வர ஒரு ப்ரீஸ் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இப்போ நைட்டிங்கேலோட அவர் கலந்துடுறாரு. ஐ கேனாட் சி வாட் ஃப்ளார்ஸ் ஆர் அட் மை ஃபீட், என் காலுக்கு கீழே வந்து என்ன ஃப்ளார் இருக்குதுன்னு தெரியாது, ஏன்னா இருட்டாக இருக்குது அப்படின்றது, அதோட மனம் மட்டும் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த டார்க்னஸ் வந்துட்டு அந்த மனம் வந்து டார்க்னஸ்லேயே அவங்க இருட்டில் இருக்கப்போ அந்த மனம் வந்து என்ன மனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த்தில் என்ன சீசன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. கிராஸாக இருக்குமா, இல்லைன்னா டிக்கெட்டாக இருக்குமா, இல்லைன்னா வந்துட்டு ஃப்ரூட்ஸாக இருக்குமா அப்படின்ற மாதிரி, இல்லை ஹாத்தானா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கிறாராமா. ஃபாஸ்ட்டு ஃபேடிங் வயலட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ஃபேட் ஆயிருமா, அதுவாக இருக்குமோ, இல்லைன்னா வந்து மிட்மே எல்டஸ்ட் சைல்டானா மஸ்க் ரோஸாக இருக்குமோ, அந்த மஸ்க் ரோஸ் மேலே வந்து
டியூவி வைன் மாதிரி பனித்துளி இருக்காமா. ஸோ அதை சுற்றி வந்து ஃப்ளைஸ்லாம் வருமாமா. சம்மர் ஈவில் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஹாஃப் லவ் அண்ட் ஈஸ்ஃபுல் டெத், இப்போ நான் இறந்து போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. கால்டு ஹிம் சாஃப்ட் நேம்ஸ் இன் மெனி மியூஸ்டு ரைம். இந்த இடத்துல கால்டு ஹிம்ன்றது வந்து டெத்தை வந்து குறிக்குது. அடுத்து வந்துட்டு என்னோட குவைட் ப்ரீத்தை நீ எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், இப்போ நான் மரணிச்சேன் அப்படின்னா அது ஒரு ரிச் டையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. மிட் நைட்டில் நோ பெயின் இல்லாமல் என்னை கொன்றுங்க அப்படின்றாரு. அடுத்து வந்து இப்போ பாட்டு படிக்கிற நைட்டிங்கேல்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து போர் தவ் ஆர்ட் போரிங், நீ வந்து பாடுறது வந்து இப்படி கொட்டுற மாதிரி இருக்குது அப்படின்றாரு. எக்ஸ்டசி, நீ பாடுறத பரவசத்தை கொடுக்குது அப்படின்றாரு. ஐ ஹாவ் இயர் இன் வைன், நான் செத்து போனதுக்கப்புறம் நீ படித்தேன்னா அது வந்து வேஸ்ட்டு அப்படின்றாரு. அடுத்து வந்து டு தை ஹை ரெக்யூம் பிகம் அ சாட், ரெக்யூம்னா அந்த இடத்துல அது பாடுற பாட்டை சொல்கிறாரு. நீ பாடுற இந்த பாட்டை வந்து நான் கேட்கறதுக்கு இருக்க மாட்டேன் அப்படின்றாரு. தவ் வாஸ் நாட் பார்ன் ஃபார் டெத், நீ வந்து இறக்கிறதுக்காக பிறக்கல, நீ வந்து இம்மார்டல் பேர்டு அப்படின்றாரு. அப்போ வந்து இது வந்து கேட்கலாம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். கீட்ஸ் வந்து எந்த பேர்டை வந்து இம்மார்டல் பேர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அடுத்து வந்து நோ ஹங்க்ரி ஜெனரேஷன், எங்களை மாதிரி நீ வந்து ஹங்க்ரி ஜென்ரேஷன் கிடையாது அப்படின்றாரு. எங்கள் ஜென்ரேஷன் தான் வந்துட்டு ரொம்ப ஒரு ஜென்ரேஷனுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, நீ வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து பழங்காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஏன்சியன்ட் டேஸில் வந்த எம்பரரு, க்ளவுனு, அவங்க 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 பீரியடில் இருந்த நைட்டிங்கேலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, நீ இப்போ இருக்க நைட்டிங்கேலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. சேட் ஹார்ட் ஆஃப் ரூத்து, சேடாக இருக்க ரூத்து கேட்குறப்பவையும் நீ ஒரே மாதிரி தான் இருந்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு மந்திர ஜன்னல் வழியாக ஒரு இளவரசி கேட்டாங்களாமா இந்த நைட்டிங்கேல் பாடுறத. ஸோ ஏன்சியன்ட் டேஸாக இருந்தாலும் சரி, ஃப்யூச்சரில் வர போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீ பாடுறத கேட்டாங்க அப்படின்னா நீ வந்து பல தலைமுறையாக ஒரே மாதிரி தான் இருக்க, ஆனால் நாங்கள் தான் வந்து ஜென்ரேஷன் மாற மாறிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இந்த பறவை வந்து பிரிய போகுதாமா இப்போ லாஸ்ட் ஸ்டான்ஸில் வந்துட்டு. ஸோ அது ஃபர்லான் அப்படின்றது வந்துட்டு அந்த வேர்டு வந்து அவருக்கு பெல் அடித்த மாதிரி கேட்குதாமா. இப்போ அவர் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாராமா. அடியோ அப்படின்னா குட் பைன்னு அர்த்தமாமா. ஃபேன்சி கேனாட் சீட், அவரோட இமேஜினேஷன் வந்து ரொம்ப நேரத்துக்கு இமேஜின் பண்ண முடியாதுல்ல. ஸோ ரொம்ப நாளத்துக்கு வந்து அந்த ஃபேன்சி வந்து நம்மளை ஏமாத்தாது, கொஞ்ச நேரத்தில் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபேன்சி வந்து இங்கே இந்த வந்து டிசீவிங் எல்ஃப்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்து இவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த பறவை வந்து போதாமா, ஃபேடு மறைய போதாமா. எங்கே அப்படின்னா நியர் மெடோ கிட்ட போயிட்டு ஓவர் த ஸ்ட்ரீமை தாண்டி அப் ஹில் சைடு போயிட்டு பரி டீப் வேலி சைடு, நெக்ஸ்ட் வேலி, ஒரு வேலியிலேருந்து இன்னொரு வேலி சைடு போயிடுது அப்படின்றாங்க. வாஸ் இட் இஸ் அ விசன் ஆர் அ வேக்கிங் ட்ரீம், இது வந்து ட்ரீமா இல்லை விசனா அப்படின்னு நினைக்கிறாராமா. அப்படி நினைக்கும் போதே வந்துட்டு டு ஐ வேக் ஆர் ஸ்லீப், நம்ம முழிச்சிட்ருக்கேன்னா தூங்கிட்டு இருக்கேனா, இது எனக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாரு.